நேராச்சுன்னு கட்ட போய் தூக்கிட்டு கிளம்பிட்டேன். போயிட்டு நல்லபடியாக பார்த்து வாங்கி போட்டு வா. இங்கே ஒரு ஏமாய் இது நெல் முடிய தூக்க முடியலன்னா அங்கே யார்ட்டேருந்து பக்கத்தில் கூப்பிடு. நீனா வம்பா இது பண்ணாது. இங்கே ஒரு மண்டையில் வச்சு வீங்கி போச்சு மண்டை தூக்கி வச்சு மறுபடியும் தூக்கிக்கிட்டு தெரிஞ்சிடாத. அங்கே ஆம்பளை ஆள் இருந்தாண்டா இது பண்ணுங்க. இப்போ சீமானை அனுப்பி விடலாம். அவர் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கார்ல, போய் தம்பியோட இருக்கணும்ல. அதே ஆட்டோக்காரனாச்சும் தூக்கி விட சொல்லு. நீயா தூக்கி வைக்காத, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். பார்த்து போய்ட்டு வாமாய், பார்த்து கவனா. எங்கள் அம்மா வித நெல் வாங்க ஊருக்கு போகுது. விவசாயம் பண்ணி வித நெல் இது நெல்லை விளைய வச்சு அம்புட்டு பேரும் ஜோறு திங்கிறது. ஊரை இந்த மாதிரி எங்கள் அம்மா உழைக்கிற உழைப்பு மாதிரி உள்ள விவசாயி தான் உழைச்சி கொடுக்குறது. வித நெல்லை தூக்க முடியாது, வித நெல் வாங்கி போடணும்னு போகுது. அதை வந்து தூக்க வைக்க மண்டையில் தூக்கி வச்சா மண்டை வீங்குது. முதல்ல அது பார்த்தே தூக்கிக்கிட்டு தெரியும், இப்போ முடியலை. அதால் அப்படி பேர் லைக் பண்ணுங்க. நல்லபடியாக போய் விதைச்சி நல்லபடியாக இந்த வருஷம் நல்லா கடவுள் மழை வேணும்ட்டு. ஆமாம், இங்கே பூரா நகரத்தில் பேஞ்சு சும்மா தண்ணியை திறந்து அடிக்குது. கிராமத்துகளில் கரெக்டாக மழை பெய்யும் போகுது. அப்போலாம் எங்கள் அப்பா மழை வருதான்னு பார்த்து கிடப்பாருங்க. எதுக்கு நம்ம அப்பா அப்படி ஈத்துறாருன்றே நினைப்பேன். அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது விவசாயம் விவசாயம் விளைஞ்சது பாதியிலே நிற்குது. அப்படி கருது பிடிச்சி பாதியிலே நெல் தண்ணி இல்லாமல் நின்று போயிடுது. இப்போ பல வாக்கில் விவசாயிகளுக்கு கஷ்டமுங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பா கருதை கட்டி பிடிச்சிட்டு அழுவார். எதுக்காகப்பா வயக்காட்டில் அழுகுறியன்றே கேட்பேன். அப்போ எனக்கு தெரியலை. அப்போ பெரிய பொம்பளை ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது கருதாக நம்மளுக்கு கிடைக்காமையே அம்புட்டும் அழிஞ்சு போகுது என்று அழுதுன்னு இருக்காரு. மழை இல்லாமல் காய் பிடிக்காமல் அப்படியே பட்டு போயிடும், கறியிடும். அந்த மாதிரிலாம் ஆயிரும். அந்த மாதிரிலாம் இந்த வருஷம் இல்லாமல் நல்லபடியாக கடவுள் மழையை பெஞ்சு எங்கள் ஆத்தா விட்டு நிலம் பூரா விளையணுமுங்க. வேண்டிக்கங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு வித நெல் வாங்க போகுது. லைக் பண்ணுங்கள் மக்களே. விவசாயிகளோட நிலமா இருக்கேன்.